Hey guys, welcome back. Noise la recent Indian market la Buds VS102 Elite TWS வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்ட்ரோடக்டிவ் பிரைஸ் வந்து 899 க்கும் ரெகுலரா வந்து இது 1299 க்கு வந்து செல் பண்ண போறாங்க. இந்த பிரைஸ் வந்து இது வர்த்தா இருக்கா இல்லையா, ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்கு, பேட்டரி பேக்கப், காலிங்க்கு வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணலாமா வேண்டாமா எல்லாமே வந்து இனி நம்ம வீடியோல பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம டெலிகிராம் ATT டீல்ஸ் சேனலில் ஜாயின் பண்ணலாம், மறக்காம அங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் இருக்கக்கூடிய பெஸ்ட் டீல்ஸ் வந்து ரெகுலர் பேசிஸில் அப்டேட் பண்ணிட்டு இருப்போம். அண்ட் இப்போ வந்து நீங்கள் ஒரு குட்டி அன்பாக்சிங் வீடியோ பார்த்துட்டு வந்துருக்கேன். இதுதான் வந்து நாய்ஸோட Buds 102 Elite. நம்ம கிட்ட இருக்கிறது வந்து ஃபாரஸ்ட் கிரீன் அண்ட் சாஃப்ட் பர்பிள் கலர். சாஃப்ட் பர்பிள் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் நாளாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஃபாரஸ்ட் கிரீன் வந்து இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பாக்ஸோட ஃப்ரண்ட் சைடில் வந்து இயர்பட்ஸ் அண்ட் கேஸோட டிசைன் நம்மளால் பார்க்க முடியுது. அப் டு 50 hour ப்ளே டைமு, 11mm டிரைவர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர்ஸ் வந்து சைடில் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. MRP வந்து 3499 வந்து நம்மளால் பார்க்க முடியுது. பாக்ஸ் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ உள்ளே வந்து கேஸ் இருக்குது. க்ரீன் கலருமே வந்து நல்லா ரிச்சாக இருக்குது பார்க்குறதுக்கும். அண்ட் ஆக்சசரி பாக்ஸில் அடிஷ்னல் இயர் டிப்ஸ் இருக்குது. அண்ட் ஒரு டைப் சி சார்ஜிங் கேபிள், புக் மை ஷோ வவுச்சர், நாய்ஸ் ஸ்டிக்கர்ஸ் அண்ட் யூசர் மேனுவல் இருக்குது. அண்ட் இப்போ வந்து நம்ம கேஸ்க்கு வரலாம். ஃப்ரண்ட் சைடில் வந்து நாய்ஸோட பிராண்டிங் இருக்குது. பாட்டமில் வந்து டைப் சி சார்ஜிங் போர்ட், பக்கத்துலேயே வந்து LED இண்டிகேஷன் இருக்குது. ஹிஞ்ச் குவாலிட்டி வந்து ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. அண்ட் உள்ளே ஓப்பன் பண்ணி வந்து ரொம்ப ஹெவியாக வந்து ஷேக் பண்ண வேண்டாம், லைட்டாக வந்து வெல்றதுக்குமே வந்து பாசிபிலிட்டி இருக்குது. மேக்னெட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்ல முடியாது, பட் கேஷுவலாக வந்து நீங்கள் ஷேக் பண்ணிங்க அப்படின்னா வந்து கீழே விழாது. கேஸ்மே வந்து நல்லா குட்டியாக காம்பேக்டாக இருக்குது. மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. அண்ட் சென்டராக வந்து நமக்கு அந்த கோல்டன் கலரில் வந்து ஒரு ஸ்ட்ரிப்பு கேஸோட லுக்கே வந்து பயங்கரமாக எலிவேட் பண்ணுது. அண்ட் இந்த பக்கம் வந்து இந்த பர்பிள் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இதுவுமே வந்து சூப்பராக இருக்குது. அண்ட் இயர்பட்ஸ்க்கு வரலாம். இயர்பட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக அந்த இயர் ஸ்டெம் டைப் டிசைனில் தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நான் லாஸ்ட் கொஞ்ச நாளாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபிட்டு, கம்ஃபர்ட் எல்லாமே வந்து எந்த ஒரு இஷ்யூஸுமே இல்லை, பர்ஃபெக்டாக இருக்குது. இது ஒரு ஃப்ளைபர்ட் டிசைன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம நாய்ஸ் N1லலாம் பார்த்துருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து சிமிலரான டிசைனில் இருக்குது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த எட்ஜஸ் எல்லாமே வந்து க்ரோம் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ஓவரால் லுக் சூப்பராக இருக்குது. அண்ட் LED இண்டிகேஷனுமே இருக்குது. நாய்ஸோட பிராண்டிங் இருக்குது. ரெகுலர் இயர்பட்ஸ் மாதிரி இல்லாமல் நல்லா குட்டியாக காம்பேக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லாங் வியருக்குமே வந்து நமக்கு எந்த ஒரு இஷ்யூஸுமே இல்லை, கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஃபிட்டு, கம்ஃபர்ட்டில் வந்து நமக்கு பெருசாக வந்து காம்ப்ரமைஸ் கிடையாது. இந்த பட்ஸில் வந்து ANC கிடையாது, பட்டோட டிசைன் வந்து நல்லா ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. காதில் வியர் பண்ணியிருக்கப்போ பேக்ரவுண்டில் வந்து ஃபேன், AC ஏதாவது ஓடிட்டுருக்கு அப்படின்னா அந்த நாய்ஸ்மே வந்து ரெடியூஸ் ஆகிறத நம்ம நோட்டீஸ் பண்ணுவோம். அடிஷ்னலாக வந்து IPX5 ரேட்டிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாக்கிங் எதாவது பண்ணுறீங்க அப்படின்றப்போ ஸ்வெட் எதாவது ஃபார்ம் ஆகுது அப்படின்னா அதுக்கு வந்து ரெசிஸ்ட் பண்ணுவோம். அண்ட் ஆடியோன்னு பார்த்தோன்னா இந்த வாட்டி 11mm டிரைவர்ஸ் கொடுத்துருக்காங்க. AAC கோடெக் சப்போர்ட் இல்லை, SBC மட்டும் தான் வந்து சப்போர்ட் ஆகுது. லவுட்னஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நீங்கள் வந்து அந்த 60% வால்யூமில் யூஸ் பண்ணுறது வந்து மோர் தென் சஃபிஷியண்ட்டாக இருக்கும். அதுக்கு மேலே போகணும்னு இல்லை. ஹையர் வால்யூமில் லைட்டாக வந்து அந்த டிஸ்டார்ட் ஆகிறது வந்து நம்ம நோட்டீஸ் பண்ணுவோம். பட் ரொம்ப காமன் தான் இந்த பட்ஜெட்டில் நம்ம அதை பார்க்குறது. பேஸ் வந்து ரொம்ப பூஸ்டராக இல்லை, பட் ரெகுலராக அடிக்குவேட்டாக இருக்கக்கூடிய பேஸோட ஸ்லைட் என்ஹான்ஸ்மெண்ட் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. பேஸோட குவாலிட்டியுமே வந்து இந்த ப்ரைஸ் ப்ராக்கெட்டுக்கு ஓகே தான், பெருசாக வந்து கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை. அண்ட் இன்னொரு பக்கம் வோக்கல்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டலோட செப்பரேஷன் ஓரளவுக்கு ஓகேவாக பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுவுமே வந்து ஓரளவுக்கு கிளியராகவும் இருக்குது. ஸோ இந்த ப்ரைஸ் ப்ராக்கெட் வந்து பேஸ் கொஞ்சம் என்ஹான்ஸராக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்றப்போ அந்த மாதிரி யூசர்ஸ் வந்து ஃபில் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டாக இருக்கும். ஈக்குவலைசர் யூஸ் பண்ணி லைட்டாக கஸ்டமைஸ் பண்ணுறப்போ இன்னொரு பெட்டர் ஆடியோ வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். கேமிங் மோட் எனபிள் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது பேஸ் வந்து செப்பரஸ் ஆன ஃபீல் இருக்கும். பட் கேம் மோடில் கேம் பிளே வந்து ஓரளவுக்கு டீசெண்டான கேம் பிளே நமக்கு கிடைக்குது. ஸோ கேஷுவலாக நீங்கள் கேம் பிளே பண்ணுறீங்க அப்படின்னா பெருசாக வந்து இஷ்யூஸ் இருக்காது. அப் டு 40 millisecond வரைக்கும் லோ லேட்டன்சி சப்போர்ட் வந்து இவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. பேட்டரின்னு பார்த்தோன்னா கேஸ்க்கு வந்து அப் டு 50 hour ப்ளே டைம் வந்து கிளைம் பண்ணுறாங்க. இயர்பட்ஸ் வந்து ஒன்ஸ் நீங்கள் ஃபுல் சார்ஜ் பண்ணிவிட்டு 50 to 60% வால்யூமில் கேட்கும்போது 7 to 8 hours வரைக்குமே வந்து நம்ம பேட்டரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த கேஸ் வந்து ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு அரௌண்ட் ஒரு 2.5 hours ஆகலாம். ஸோ பேட்டரி பேக்கப் வந்து கண்டிப்பாக பாசிட்டிவாக தான் இருக்குது. கனெக்டிவிட்டின்னு பார்க்கும்போது ப்ளூடூத் 5.3ல வந்து பவர் பண்ணியிருக்காங்க. மல்டிபிள் டிவைஸ் கனெக்ட் பண்ணியுமே வந்து செக் பண்ணி பார்த்துருந்தேன். கனெக்டிவிட்டி இஷ்யூ எதுவும் நான் ஃபேஸ் பண்ணல. அண்ட் ஒரு சிங்கிள் ரூம்குள்ளே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மேஜராக வந்து லேட்டன்சி இஷ்யூ எதுவும் ஃபேஸ் பண்ண மாட்டீங்க. வீடியோ ஆடியோ ப்ளேபேக்லையுமே வந்து லேட்டன்சி இஷ்யூ இல்லை. அண்ட் காலிங்னு பார்த்தோன்னா குவாட் மைக் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஈச் இயர்பட்ஸில் வந்து ரெண்டு மைக்கு. ஸோ இண்டோர் கால்ஸ்க்கு ஓரளவு டீசெண்டாக இருக்குது. ஸோ பட்ஜெட் இயர்பட்ஸ் நம்ம காலிங் வந்து பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, பட் ஓரளவுக்கு வந்து இவங்க டீசெண்டான ஜாப் பண்ணியிருக்காங்க. எதாவது எமர்ஜென்சி கால்ஸ் பேசணும் அப்படின்றப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் கண்ட்ரோல்ஸ்னு பார்த்தோன்னா ரெகுலர் நாய்ஸ் இயர்பட்ஸில் பார்க்கக்கூடிய சிமிலர் கண்ட்ரோல்ஸ் தான். ரைட் இயர்பட் வந்து சிங்கிள் டைம் டேப் பண்ணும்போது வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும். லெஃப்ட் இயர்பட் சிங்கிள் டைம் டேப் பண்ணும்போது வால்யூம் டிக்ரீஸ் ஆகும். டபுள் டைம் டேப் பண்ணும்போது ப்ளே பாஸ் பண்ணிக்கலாம். ட்ரிபிள் டேப்க்கு வந்து நெக்ஸ்ட் சாங், ப்ரீவியஸ் சாங் இருக்குது. லெஃப்ட் ஆர் ரைட் இயர்பட் வந்து நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணும்போது கேமிங் மோடு வந்து ஆக்டிவேட் ஆகும். அதே திருப்பி நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணும்போது மியூசிக் மோடுக்கு வந்துடும். ஸோ கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்து
ப்ராப்பராக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. டச் கண்ட்ரோல்ஸ் தான். ஸோ இந்த இயர்பட்ஸோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் நம்ம பார்த்தோன்னா டிசைன் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். இயர்பட்டோட சைஸ்மே வந்து காம்பேக்டாக இருக்கிறதுனால நமக்கு ஃபிட்டு கம்ஃபர்ட் இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ஸில் வந்து காம்ப்ரமைஸ் கிடையாது. டச் கண்ட்ரோல்ஸுமே வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அண்ட் பேஸ் வந்து கொஞ்சம் என்ஹான்ஸராக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஆடியன்ஸ் வந்து ஃபில் பண்ணக்கூடிய ப்ராடக்டாக இருக்கும். இந்த பட்ஜெட்டுக்கு வந்து நம்ம பெருசாக கால்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் இருந்தாலுமே வந்து வரைக்கும் ஒரு டீசெண்டான கால்ஸ் இருக்குது. ஃபியூச்சரில் ஆப் சப்போர்ட் எதாவது கொண்டு வந்தாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா கஸ்டமைசேஷனுக்கு வந்து நமக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். கரண்டாக இந்த இயர்பட்ஸ் வந்து 1299 வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இயர்பட்ஸ் பற்றி உங்கள் ஒப்பீனியன்ஸ் எல்லாத்தையும் வந்து மறக்காம கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஃபியூச்சரில் இந்த சேல் டைமில் நம்ம பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து ப்ரைஸ் ட்ராப் வந்து ரெகுலராக நம்ம பார்க்குறது தான். அந்த மாதிரி சேல் டைமில் 1000 ரூபீஸ்க்கும் கம்மியாக கிடச்சிது அப்படின்னா இன்னும் ஒரு பெட்டர் வேல்யூ வந்து ப்ரொவைட் பண்ணோம். இந்த இயர்பட்ஸ் வந்து நமக்கு ஃப்ளிப்கார்ட் அண்ட் நாய்ஸ் வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். தேவைப்படுதுன்னா செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டெலகிராம் 80 டீல்ஸ் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை, டேக் கேர் அண்ட் ஸ்டே டியூன்ட் டு ஆதித்யா டெக்.